ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் பிரைஸ். ஸோ என்னோட கெரியரில் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ரேலி கார் ஓட்டினேங்க. ஸோ அதை வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதனால் ஒரு வீடியோ மேக் பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஒரு பெஸ்ட்டு ரேலி காரோட ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஆல்சோ பையிங் எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ பையிங் எக்ஸ்பீரியன்ஸ் மீன்ஸ் ஸோ இந்த காரோட ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இதை வாங்கலாமா வேணாமா செகண்ட்ஸில். அப்புறம் இந்த வீடியோவில் ஒரு சின்ன ரிவ்யூ மாதிரி போட்டிருக்கேன். அண்ட் தென் இவனுக்காண்டி ஒரு ரொம்ப ஃபேமஸான டைலாக் வச்சுருக்கேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வயசானாலும் ஸ்டைலும் அழகும் குறையவே இல்லை அப்படிங்கிற அந்த டைலாக் இவனுக்கு தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இவனை ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணி இவனுக்கான மவுஸ் வந்து குறையவே இல்லை. ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற காரு பார்த்தீங்கன்னா Volkswagen POLO. ஸோ இவனுக்காக நான் ஒரு சின்ன இன்ட்ரோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே மக்களே, இன்ட்ரோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அப்போ நெக்ஸ்ட் வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேடா பிரதீப், இவனுக்கு என்ன இவ்வளோ சீனா அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. கண்டிப்பாங்க, இவனுக்கு செம்ம சீன் தான். ஸோ நான் 10th or 9th படிக்கும் போது லைக் நீட் ஃபார் ஸ்பீட் மோஸ்ட் வாண்டட் சம்திங் நீட் ஃபார் ஸ்பீடில் ஒரு பெஸ்ட்டு கார் இந்த போலோ. ஸோ லைக் வந்து ஃபாரினில் ஒரு ரேலி ஸ்போர்ட்ஸில் இந்த காரை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்தியாவில் கொண்டு வந்து 12 வருஷம் ஆகுதுங்க இவனை. ஸோ இவனோட ப்ரொடக்ஷன் ஸ்டாப் ஆகி 1 year, ஐ திங்க் ஆஃப் அண்ட் ஆஃப் இயர் தான் நினைக்கிறேன். ஸோ 2022 Q2 வந்து இவனோட ப்ரொடக்ஷனை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எதுக்காண்டின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 மீட்டர் அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்காக இவனோட ப்ரொடக்ஷனே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த 4 மீட்டர் எதுக்காண்டின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ லைட் லென்த்துக்கு நம்மளோட இந்தியாவில் வந்து டேக்ஸ் வந்து அதிகமாக வாங்குவாங்க கார் வைஸ் பார்த்தீங்கன்னா. ஸோ அதில் இவனோட 4 மீட்டர் அதிகமாக இருந்தனால இவனோட ப்ரைஸ் வந்து லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக இந்த போலோ வால்க்ஸ்வேகனோட காரோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து ஆரம்பிக்குது பேஸ் வேரியண்ட். ஸோ அதுலேருந்து டாப் வேரியண்ட் வந்து 10 lakhs வரைக்கும் வந்துச்சுங்க. ஸோ இந்த 4 மீட்டர் இன்க்ரீஸ் ஆனதுனால ஸோ 14 lakhs கிட்ட வந்துச்சு. ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிற கார் பார்த்திங்கன்னா டர்போ இன்ஜின். ஸோ பெட்ரோல் வேரியண்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். இவனில் பார்த்திங்கன்னா டீசல் வேரியண்ட்டும் இருக்குங்க. ஸோ இவனோட மைலேஜை பொறுத்த வரைக்கும் அடிப்பொடியான மைலேஜ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. கம்பெனி கிளைம் பண்ணுறது பார்த்திங்கன்னா 20.1 km/L கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்கிட்ட கேட்கும் போது இது வந்து லைக் வந்து 17 to 16 சம்திங் கொடுக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ 20லேருந்து எப்படியும் 4 அடி வாங்கும் ஆக்சுவலாக. ஸோ இந்த அளவுக்கு 17 to 16 கொடுக்குறது சத்தியமாக ஒரு பெரிய விஷயம் தாங்க. ஏன்னா ரேலி கார், ஸ்போர்ட்ஸ் கார், ஸோ அந்த வேரியண்ட்டில் இவ்வளோ கொடுக்குது அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக நான் அப்படியே ஷாக் ஆகி தான் பார்த்தேன். அண்ட் தென் இதில் பார்த்தீங்கன்னா 6 கீர் ஷிஃப்ட் இருக்குது. ஸோ நம்ம 6 கீர் வரைக்கும் நம்ம இந்த காரை வந்து ரன் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா 1000 cc அப்புறம் 1500 cc அவைலபிளாக இருக்காங்க. ஸோ பெட்ரோல் வேரியண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா 1000 cc, அப்புறம் டீசல் வேரியண்ட்லேயும் 1000 cc, ரெண்டுத்துலேயுமே வந்து 2 வேரியண்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னடா இது 2 வேரியண்ட்லேயுமே கொடுத்துருக்காங்கன்னு நினைக்காதீங்க. ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மைலேஜஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடி வாங்கும். மற்றபடி இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவல். இன்ன வரைக்குமே ஒரு பெஸ்ட் இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் தான் இவங்க கொடுத்துட்டு இருந்தான் போலோ. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா இவனோட பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா 280 liters. ஸோ செம்மையான ஒரு பூட் ஸ்பேஸுங்க. பார்த்தாலே வேறு லெவல். ஒரு நிறையா லக்கேஜஸ் ஐ திங்க் நிறையாலாம் ஓவராக வேணாம். ஸோ 2-3 கம்ஃபர்டபுளாக நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அந்தளவுக்கான ஸ்பேஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இவனில் இந்த சேஃப்டி ஃபீச்சர்ஸ் படி பார்த்தோம்னா 2 ஏர் பேக் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபியூல் கெப்பாசிட்டி வந்து 45 liter கொடுத்துருக்காங்க. அப்புறம் இவனுக்கு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் அவைலபிளாக இருக்குது. ஸோ அண்ட் தென் எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் ஒரு வேறு லெவலான ரேசிங் காம்பேக்ட் டிசைனில் வந்து இருப்பான் மாப்பிள்ள. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒரு வேறு லெவலான ரேலி காருங்க, அவ்வளோதாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா சரியாந்திர ஒரு மாசிவான டிசைனில் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்டீரியரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் இல்லை. லைக் வந்து எப்படி ரேஸ் கார்ஸ்லாம் உள்ளே இருக்குமோ அந்தளவுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்பவும் இல்லை, ரொம்ப அடி வாங்கவும் இல்லை, பட் ஓரளவு நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இவனுக்கு 6 கீர் கொடுத்துருக்காங்க ஷிஃப்ட்டு. இவனோட டிஸ்பிளேஸும் நல்லா இருந்துச்சு. லைக் ஸோ யூஸ் பண்ணுற அளவுக்கு அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ்லாம் நிறையவே ஆட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா போன வருஷம் வரைக்கும் இவன் வந்து ப்ரொடக்ஷனில் இருந்தால் ஆஃபில் தானே கட் பண்ணாங்க. ஸோ அதனால் இது வரைக்கும் வந்த கார் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி பார்க்கும்போது ஓரளவு இவனுக்கும் அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் நிறையவே இருந்துச்சு. ஸோ ட்ரை பண்ணி பார்த்தேன். பிக்கப்பு வேறு லெவலில் இருந்தால் மாப்பிள்ள. ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் அடிச்சிக்கவே முடியல. ஸோ 2000 RPMலேயே பார்த்திங்கன்னா இவன் வந்து
100 கிலோமீட்டர் தொட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு இவனோட புல் பவர் வந்து செம்மையாக இருந்துச்சு. ஸோ நான் லைட்டாக தான் ஆக்சிலரேஷன் வந்து கொடுத்தேன். பட் ஆனால் 2000 ஆர்பிஎம்லேயே பார்த்தீங்கன்னா செம்மையான, அதுவும் செகண்ட் கியர்லேயே பார்த்தீங்கன்னா செம்ம 100 வந்து ஈஸியாக தொட்டான். ஸோ லைக் இவன் சின்னதாக காம்பேக்டாக இருக்கான்ல, ஸோ அதனால் இவனோட பவர் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சிட்டிக்குள்ளேயும் ஓட்டுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக செகண்ட்ஸ் கிடச்சிச்சின்னா இன்கேஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தா வாங்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வாங்கலாம். பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வேறு லெவலான காருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிக்கும். ஸோ பெஸ்ட் இம்ப்ரெஷன் தான் எனக்கு கொடுத்தான் மாப்பிள்ளை, ஐ மீன் போலோ மாப்பிள்ளை. ஓகே மக்களே, முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணிட்டேன். எதாவது மிஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் அதெல்லாம் வந்து நம்ம அப்டேட்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் கேளுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி நான் சொல்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கேதர் பண்ணி உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த காரை பொறுத்த வரைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறது இருக்குங்களா? நான் பிரதீப். பாய்.